Hello friends, welcome to today's Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையல்ல வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் குக்கர்ல உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். உங்களுக்கு அவன்ல தான் செய்யணும் அப்படினா அது எப்படி செய்யணும்னு நான் இந்த வீடியோவோட நடுவுல சொல்றேன். அதே மாதிரி நான் இன்னைக்கு முட்டை சேர்த்து தான் செய்ய போறேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படினா முட்டை சேர்க்காம வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கேன். அந்த லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். நீங்க வேணும்னா போய் செக் பண்ணி பாத்துக்கங்க. இப்போ இந்த கேக் எப்படி செய்யறது நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதற்கு நான் இன்னைக்கு 4 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன் நான், அதாவது எண்ணெய் வடிகட்டி எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய சல்லிக்கரண்டி இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இப்போ முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ மேலே மஞ்சள் கரு அப்படியே நின்றுடும், வெள்ளைக்கரு தனியாக கீழே வந்துடும். வெள்ளைக்கருவில் கொஞ்சம் கூட மஞ்சள் கரு இல்லாமல் பார்த்துங்க. ஆனால் மஞ்சள் கருவில் கொஞ்சமாக வெள்ளைக்கரு இருந்தாலும் தப்பு இல்லை. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து தான் இதில் ஒரு துளி உப்பு, அதாவது ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாகவே உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். இப்போ இதை ஒரு தடவை ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. விஸ்க் இல்லைன்னா ஸ்பூனை பயன்படுத்திக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அடுத்து தான் வெள்ளைக்கரு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்துக்கங்க. நான் இன்னைக்கு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா கவலையே விடுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சி போதும், சூப்பராக வரும். நான் இப்போ அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேனோ அதை அப்படியே நீங்கள் மிக்சியை பயன்படுத்தி செஞ்சுக்கிங்க, சூப்பராக வரும். இப்போ இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கங்க. இதே நீங்கள் மிக்சியில் சேர்த்துட்டு அந்த மாதிரி பீட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா நுரப்பொங்க இந்த மாதிரி வரும். அடுத்ததாக சர்க்கரையை பொடி பண்ணிவிட்டு 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக 120 கிராம் அளவுக்கு இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க. இப்போ இந்த சர்க்கரையை முழுவதுமாக சேர்த்துடக்கூடாது, 3ஆக பிரித்து சேர்த்துக்குங்க. நான் இப்போ அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முதல்ல சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை நான் பீட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மிக்சிலையும் சேர்த்துட்டு அடிச்சுக்கங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரீமியாக வர ஆரம்பிக்கும். இப்போ 2வது பேட்ச், அதாவது 2வது தடவை ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா க்ரீமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ மறுபடியும் 3வது பேட்ச் கடைசியாக எல்லா சர்க்கரையுமே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மிக்சியில் பண்ணுங்கள். அவ்வளோதான், 3 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா அந்த க்ரீமியாக அந்த ஒயிட் பீக் வந்து இப்படி இருக்கணும். ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூனில் அள்ளிட்டேன். இப்போ இந்த ஸ்பூனை இப்படி கவுத்தி விட்டிங்கன்னா கூட ஸ்பூன்லேருந்து வந்து விழாது பாருங்கள், இப்படி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான டெக்ஸ்சரு, சூப்பராக வரும், நல்லா ஸ்பான்ச்சியாக சூப்பராக வரும் கேக்கு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மஞ்சள் கரு சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் அந்த மஞ்சள் கருவும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கங்க. இதை அப்படியே நீங்கள் மிக்சிலையும் செய்யுங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. சராசரியாக 120 கிராம் அளவுக்கு இருக்கும் மைதா மாவு. இப்போ நீங்கள் மிக்சியில் செய்கிறீங்க இதை அப்படின்னா ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியோ பீட்டரோ வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு சர்க்குலர் மோஷனில் மைல்டாக வந்து கலந்து விடுங்க. ரொம்ப வேகமாக கலக்காதீங்க, ரொம்ப நேரமும் கலந்து விடாதீங்க. ஜஸ்ட் அந்த மாவு ஒன்றோடொன்று நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. இப்போ கலந்ததுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மாவு வேறொரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. இப்போ இதில் வெஜிடபிள் ஆயில், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது சராசரியாக ஒரு 40 ml அளவுக்கு இருக்கும். கூடவே பால், காய்ச்சாத பால், சில்லுன்னு இருக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இதுவும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதுவும் சராசரியாக ஒரு 40 மில்லி அளவுக்கு இருக்கும். இப்போ இதை ஒன்றோடொன்று நல்லா கலந்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி வரணும். இப்போ இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரோட சேர்த்துக்குங்க. இதை நான் ஏன் தனியாக சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து சட்டுன்னு மாவோட மிக்ஸ் ஆகி வராது. இந்த மாதிரி தனியாக கலந்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்தனா ரொம்ப நேரம் நம்ம கலக்க வேண்டாம். ரொம்ப நேரம் எப்பவுமே வந்து கேக் பேட்டரை கலக்கக்கூடாது. கலந்தீங்க அப்படின்னா ஸ்பான்ச்சியாக வராது. கடைசியாக இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர்.
பேக்கிங் பவுடர் இல்லைனாலும் பரவாயில்ல, இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்கோன்றதுனால நல்லா ஸ்பாஞ்சியாகவே வரும். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி ரிப்பன் கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க, அதாவது படிப்படியாக ஒன்று மேலே ஒன்று வந்து விழுது பாருங்க, அதான். அப்படியே இருக்கட்டும். நான் அடுத்ததாக குக்கர் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் உள்ள ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் நான் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெய் இல்லைன்னா வெண்ணெய், ரெண்டுத்தில் எது வேணாலும் தடவிக்கலாம். இதுவே நீங்கள் ஓவனில் செய்ய போகிறீங்கன்னா ஓவனை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு 170 டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு சேர்த்துக்குங்க. ஒரு முறை தட்டி விட்டுக்குங்க. குக்கரில் அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய கேஸ்கட் போட்டிருக்கேன். இப்போ குக்கரை மூடிடுங்க. ஆனால் மேலே வெயிட், அதாவது விசில் வைக்கல. இதை இப்போ ஒரு தவா மேலே வைக்க போகிறேன். தவா வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்துக்கு சூடு பண்ணி வச்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு தவாவை மேலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சராசரியாக இந்த கேக் வேகிறதுக்கு ஒரு 40 நிமிஷம் எடுத்துக்கும். அவனில் வைக்க போகிறீங்க அப்படின்னா 170 டிகிரி செல்சியஸில் 25 நிமிஷம் வச்சுக்கோங்க. தவா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இரும்பு தவா இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் கடாய் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பயன்படுத்திங்க. ஆனால் ரெகுலராக தோசை ஊற்றக்கூடிய தவா வந்து பயன்படுத்தாதீங்க. சப்பாத்தி போடுற கல் கூட பயன்படுத்திங்க. இப்போ எனக்கு சரியாக இந்த கேக் வேகிறதுக்கு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். கேக் ரொம்ப அருமையாக அழகாக வெந்து வந்திருக்கு, நல்லா மேலெழும்பி வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தியை பயன்படுத்தி இதை நம்ம குத்தி பார்க்கலாம். கத்தியில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுனாலே கேக் நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா கவலைப்படாதீங்க, மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மறுபடியும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வைங்க, வெந்து வந்துடும். இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த கத்தியை பயன்படுத்தி இப்படி எடுத்து விட்டுக்குங்க. ஒரு பிளேட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இதை வச்சு இப்படி கவுத்தி விட்டுட்டு லைட்டாக மேலே 2 தடவை தட்டிக்குங்க. அவ்வளோதான், அருமையாக கேக் வந்துடும். இதை இப்போ திருப்பி போட்டுக்குங்க. நான் இப்போ இதை உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் 2ஆக வெட்டி காமிக்கிறேன். அப்போ தான் அது உள்ளே இருக்கக்கூடிய டெக்ஸ்சர், அந்த சாஃப்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஸ்பான்ச்சியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு இது மேலே ஒன்று வச்சு அமுக்கி காமிக்கிறேன். அப்படியே பேக்கரியில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இது. அதனுடைய சாஃப்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.